हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाचार्य गौर भक्त वृंदा। Come on everybody. Hare Krishna, Krishna, Hare Hare Krishna, Krishna, Krishna Krishna Hare Hare Hare, Rama Hare Rama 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 Hare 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 Rama, Rama Hare Hare, Hare Hare Krishna Krishna, Krishna Hare Krishna Krishna, Hare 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 Hare, Hare Hare Rama Rama, Rama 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 Hare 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 Hare. जय श्री चैतन्य जय नित्यानंद Jaya Jaya Sri Sri Chaitanya Jaya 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 Nityananda. Nityananda, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा Jaya Jaya Advaita Chandra Jaya Chandra Jaya Gaura Prabhupada. Bhakta, जय जय श्री चैतन्य जय नित्यानंद Jaya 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 Sri Jaya Sri Chaitanya Jaya Chaitanya Jaya Nityananda. Nityananda, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा Jaya Jaya Advaita Jaya Chandra Jaya Gaura Jaya Bhakta Gaura Vrinda. Bhakta, ते पुंडे का बारे करे स्नान तारे राधा सामा प्रेमा மாதாஜி படிச்சாச்சு மாதாஜி 8, 12 தான் 12 படிக்கணும். படிக்கணும், 12 படிக்கணுமா? 12 தான் படிக்கணும். 12 தான் மாதாஜி இன்னைக்கு 12 தான் இன்னைக்கு 12 ओके தான் 12 படிக்கணும். 12 नो प्रॉब्लम 12 हरे कृष्णा 12 போட்டேன் மாதாஜி பெரிய ஸ்லோகம் ஒரு செகண்ட் श्री राधा श्री राधे ओके श्री राधेव हरस्तदीय सरसी प्रष्टाभूतैस्वेर्गुणैर् यस्यां श्रीयुता माधवेन्दुर् अनिशां प्रिया तया क्रीडति प्रेमास्मिन् बटराधिकेव लभते यस्यां सा कृत्स्नानकृत् यस्या वै महिमा तथा मधुरिमा केनस्तु वर्ण्येषितो। हरे कृष्ण। श्रीराधेवा हरे सत्य सरसि प्रोष्टा अद्भुतै स्वैर्गुणैर् यस्यां श्रीयुतमाधवेन्दर् अनिशं प्रीत्या दया क्रीडति प्रेमास्मिन् पदराधिके वा लभते यस्यां सकृद् स्थानकृत् दस्या वै महिमा तथा मधुरिमा கேனாசு வர்ணை சிதௌ. ராதா குண்டம் அதன் அற்புதமான தெய்வீக குணங்களின் காரணத்தினால் ஸ்ரீமதி ராதாராணியை போன்றே கிருஷ்ணருக்கு பிரியமானதாகும். இந்த குலத்தில்தான் சர்வ ஐஸ்வர்யம் பொருந்திய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பெரும் திருப்தியுடனும் தெய்வீக ஆனந்தத்துடனும் ஸ்ரீமதி ராதாராணியிடம் தமது லீலைகளை அரங்கேற்றினார். இந்த ராதா குண்டத்தில் ஒரு முறையேனும் நீராடுபவர் ஸ்ரீமதி ராதாராணியை போன்ற கிருஷ்ண பிரேமையை அடைகிறார். ஸ்ரீ ராதா குண்டத்தின் பெருமையும் இனிமையும் இவ்வுலகில் யாரால் விவரிக்க இயலும்? பொருளுரை இந்த ஸ்லோகம் கோவிந்த லீலாமிரதத்தில் 7.102 காணப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண. அதே கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். ராதா குண்டல மிஞ்சின ஒரு இடம் இல்ல அப்படின்றதா இங்க சொல்லியிருக்காங்க. சோ அது ரொம்ப பிரியம். ஏன்னா ராதாராணிக்கு பிரியம், அவங்களால படிச்சதால கிருஷ்ணருக்கு ராதாராணி என்ன பிரியம், அதனால பிடிக்குது அப்படின்னு. ஏய் மத ஸ்ருதிகாரே பிரேமாவிஷ்ட ஹனா தீர நிருத்யகாரே குண்டலீலா சனாரினா. ஹரே கிருஷ்ண. மாதா ஸ்துதிகாரே பிரேம விஸ்தாரணா நித்யகாரே குண்டலீலா. இவ்வாறு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ராதா குண்டத்தை வழிபட்டார். பரவசமான அன்பினால் திளைத்த அவர் ராதா குண்டத்தின் கரையில் பகவான் கிருஷ்ணன் நிகழ்த்திய லீலைகளை நினைவு கூர்ந்து அதன் கரையில் நடனமாடினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன ஆச்சுன்னா அவர் ராதா குண்டு அங்க என்ன அந்த கரையிலேயே யார் யார் நடனம் ஆடுறாரு?
சைதன்ய மகாபிரபு வந்து நடனம் சைத்தன்ய ஆடுறார் மாதாஜி. ஹரே ஏன்னா கிருஷ்ணா இது மாதாஜி. வந்து சைத்தன்யாவோட ஸ்டோரி, மெயின் ஸ்டோரி, ரைட்? நடுவுல தான் நம்ம கொஞ்சம் கிருஷ்ணருக்கு டிவியேட் ஆனோம். பட் கோர் ஸ்டோரி அவர் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? குண்டேர மிருத்திகாலானா திலக கரிலா பட்டாச்சாரியா துவார மிருத்திகா சங்கே கரிலைலா. குண்டேர மிருத்திகலையா திலக கரீலா பட்டாச்சாரியா வாரா மிருத்திகா சங்கே கரி லைலா. அதன் பின்னர் ஸ்ரீ சைத்தன்யா மகாபிரபு ராதா குண்டத்திலிருந்து மண்ணை எடுத்து தமது உடலில் திலகமிட்டார். பரபத்திர பட்டாச்சாரியாரின் உதவியுடன் அவர் அம்மண்ணை கொஞ்சம் சேகரித்து தம்முடன் எடுத்துக்கொண்டார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இப்போ வந்து இந்த மண்ணு தான் திட்டு நம்ம அதுவும் தான் பண்ணிட்டு இருக்கோம். கோபிச்சந்தன்றது என்ன நம்ம யூஸ் பண்றோமே, கோபிச்சந்த். மண்ணுதான். அந்த மண்ணுதான் மாதாஜி. அந்த மண்ணுதான் அவங்க மண்ணுதான், உருண்டையாட்டம் செஞ்சு மண்ணுதான். வைப்பாங்க மாதாஜி. அங்க வைப்பாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ பேசிக்கலி கோபிகள் நடந்த அந்த பாதத்துல இருக்கிற அந்த மண்ணு தான் மட்டி, ரைட்? ஐயோ மண்ணான்னு சொல்ல முடியாது. இப்போ பாத்தீங்கன்னா மின்தான மட்டி அப்படின்னு ஒன்று சொல்லுவோம், அதுவும் மண்ணு தான். மட்டின்னா மண்ணு தெலுங்குல, சான்ஸ்கிரிட்லயும் நினைக்கிறேன். ஸோ அதை தான் நம்ம வந்து ஃபேஸ் பேக்கா யூஸ் பண்றாங்க, கரெக்டா? ஸோ இதுவும் அதேதான் அப்படின்னு. தபே சாலி ஐல பிரபு சுமன சரோவர தாஹா கோவர்தனா தேகி ஆயில திவலா. तबे सलिया लीला प्रभु सुमन सरोवर ताहा गोवर्धन देही இலகவலா. தபே ராதா குண்டத்திலிருந்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சுமன ஏரிக்கு சென்றார். அங்கிருந்த போது அவர் கோவர்தன மலையை பார்த்து பூரிப்படைந்தார். இப்போ பார்ட் 2 ஃபர்ஸ்ட் வந்து ராதா குண்டு, இப்போ வந்து கோவர்தன். நான் உங்களுக்கு அது சொன்னேன் இல்லையா? வைகுண்டோ ஜனிதோ மதுபுரி தத்ராசி ராசோச்சனாத் விருந்தாவன்ய முதார பாணி ரமநாத், ரைட்? அது விருந்தாவன்யம். அதுக்கப்புறம் வந்து கோகுண்டம் அப்படின்னு வரும், அதை பத்தி பேச போறோம். ஸ்லோகம் அப்புறம் முடிக்கிறேன், இது முடிக்கலாம். கோவர்தனா தேகி பிரபு ஆயில தண்டவத் ஏகாஷீல ஆலிங்கில ஆயில உன்மதா. गोवर्धन देखी प्रभु हाइल दंडवत एकशिलालिंगिया haile anmata. Translation: When the Lord saw Govardhana hill, he immediately offered obeisances, falling down on the ground like a rod. He embraced one piece of rock from Govardhana hill and became mad. Hare Krishna Mataji. he embraced அப்படின்னு சொன்னாங்களே தவிர he சுட்டுஃபைடுன்னு சொல்லல. அப்பனா என்ன அர்த்தம்னா, கோவர்தன்ல நம்ம கீழே விழலாம், உருளலாம், என்ன வேணா பண்ணலாமே தவிர அங்க இருக்கிற கல்லு மண்ணை தூக்கிட்டு வரக்கூடாது. ஓகே, இது இன்னொரு செகண்ட் இம்பார்ட்டன்ட் அனௌன்ஸ்மெண்ட். பிரேமே மட்ட சாலி ஐலா கோவர்தன கிராமா ஹரி தேவ தீகிதா இலா பிரமாணா பிரணாமா. மத்த காளி ஐலா கோவர்தன கிராமா ஹரி தேவ தேக்கி தாகம் ஹயிலா பிரணாமா. மொழிபெயர்ப்பு: பரவசமான காதலால் பீடிக்கப்பட்ட பகவான் கோவர்த்தனம் என்னும் கிராமத்திற்கு வந்தார். அங்கே அவர் ஹரிதேவன் என்னும் தெய்வத்தை கண்டு அவருக்கு நமஸ்காரம் செய்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ அவர் வந்து அங்க இருக்கிற கோவர்தனுக்கு வந்துட்டு அவர் அங்க பண்றாரு. இது என்னன்னு பார்க்கலாம். மதுரா பத்மேரா பஷ்சிமா தேல யார பாசா ஹரி தேவா நாராயண ஆதி பரகாஷா. மதுரா பத்மே படிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. மதுரா பத்மோர பஷ்சிம தலே ஜாரா சச ஹரிதேவா நாராயணா ஆதி பிரகாஷா. ஹரிதேவர் நாராயணரின் அவதாரமாவார். அவரது இருப்பிடம் மதுரா என்னும் தாமரையின் மேற்கு இதழில் அமைந்துள்ளது. ஹரே கிருஷ்ணா. வாழ்வோம். ஹரிதேவான்றது நாராயணோட இன்கார்னேஷன். அவர் எங்க இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மதுரா அந்த இடத்துல இருக்காரு அப்படின்னு. ஹரிதேவா ஆகேனாச்சி பிரேம மதஹானா சபா லோக தேகிதே அல்ல ஆச்சரிய சுனியா. ஹரி தேவ அகேலா சே பிரேம ரமத ஹஜா சபலோக தேக்கி தே ஆயில ஆச்சார்ஜா சுனியா. பிரேமையின் பைத்தியக்காரத்தனத்துடன் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு ஹரிதேவரின் முன்பாக ஆடத் தொடங்கினார். மகாபிரபுவின் ஆச்சரியமான செயல்களை கேள்விப்பட்டு எல்லா மக்களும் அவரை காண வந்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி.
இப்ப என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப சந்தோஷப்பட்டாரு அவரோட டான்ஸ், அவர் நடனம் இதெல்லாம் பார்த்து அப்படின்னு. சரி, ஏன்னா அவருக்கு அவ்வளோ ஆச்சரியம். இவர் ஆடுறத பார்த்து மத்தவங்களும் ஆச்சரியப்பட்டாங்க அப்படின்னு. ஹரிதேவான்றது லார்ட் ஹரி தான் நினைக்கிறேன். பட் நான் மறுபடியும் ரீகன்ஃபார்ம் பண்றேன். நாராயணாவோட எக்ஸ்பான்ஷன் அப்படின்னு. ஸோ ஏன்னா இந்த ஹரியும் அந்த ஹரியும் ஒண்ணா இருந்தா ஆம், இந்த ஹரி எங்க வர்றாரு? யாராவது சொல்ல முடியுமா? ஹரி என்றவர் வந்து யாரை ரெப்ரசென்ட் பண்றாங்க? எந்த நான் லீலையில ஹரியா வர்றாரு? பிரகலாதரோட ஈரோத கசாய் விஷ்ணு மத்தாஜி. பிரகலாதர் பிரகலாதர் வந்தது நரசிம்மர், ஹரி இல்ல. ஷீரோக தக்கசாய் விஷ்ணுன்றது ஜனார்தனா. அதான் நான் அந்த ஃபார்ம் கேட்கல. அது ஓகே. எந்த லீலா, எந்த பாஸ்ட் டைம்ல? மாதாஜி அந்த கஜேந்திர மோட்சத்துல கஜேந்திர மோட்சம் மேம். மாதாஜி, கஜேந்திர மோட்சம், ஜெயந்தி மாதாஜி கஜேந்திர கஜேந்திர மோட்சம். மோட்சம். प्रभु प्रेम सौंदर्य देखी लोक चमत्कार हरि देवेरा भृत्या प्रभुर करिल सत्कार. प्रभु प्रेम सौंदर्य देखी लोके चमत्कारा हरिदेवेर प्रीत्य प्रभुर करिल सत्कारा. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் பிரேமையையும் அவரது திருமேனியின் அழகையும் கண்டு மக்கள் வியப்புற்றனர். ஹரிதேவருக்கு சேவை செய்து கொண்டிருந்த பூஜாரி மகாபிரபுவிற்கு உரிய மரியாதையை வழங்கினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்த காலத்துல வந்து யாரு டிவோட்டின்னு தெரியும். இப்ப நம்மளுக்கு எல்லாம் தெரியாது. அதனால நம்ம யாரையுமே சட்டை பண்றது இல்லை. அது வேற விஷயம். ஆனா அங்க ஹரிதேவருக்கு சேவை செஞ்சவரே அவர் வந்து சைத்தன்யாக்கு அவ்வளவு மரியாதை கொடுக்குறாருன்னு. பட்டாச்சாரியா பிரம்ம காண்டே பார்த்தா ஞானா கைலா பிரம்ம சாரி பிரம்ம குண்ட ஸ்நானகாரி பிரபு பீக்ஷா கைலா. ஹரே கிருஷ்ணா. பட்டாச்சார்ய பிரம்மகுண்டே ஞான கலா பிரம்மே குண்டே ஸ்நானகரி பிரபு பிக்ஷ கைலா. பிரம்மகுண்டத்தில் பட்டாச்சாரியார் உணவு சமைத்தார். பிரம்மகுண்டத்தில் நீராடிய பின்னர் மகாபிரபு அங்கே உணவருந்தினார். இப்போ என்ன பண்றாரு அப்படின்னு சொல்றாரு. அவர் அங்க பண்ண உடனே அவர் வந்து அங்க சாப்பிடுறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன டைம் ஆச்சு? 6:15 மாதாஜி. 6:15 மாதாஜி. 15 minutes 6:15. இந்த செகண்ட் பார்ட் ஆஃப் த ஸ்டோரி நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம். சரிங்களா? வாஞ்சா கர்த்தர்விச்ச கிருபா சிந்துபேவச்ச பतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव जी श्रीला प्रभुपाद विजय नामाचार्य हरिदास ठाकुर विजय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे. நீங்க படிச்சுக்கலாம். சித்ரா மாதிரி லைவ் ஸ்டாப் பண்ணிக்கிறீங்களா? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா தேங்க்யூ ஸோ பண்ணிடுங்க. மச்.